டிராவல்லையே எப்போவுமே ட்ரெயின் ஜேர்னிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ். அப்பேற்பட்ட ட்ரெயின் ஜேர்னியில் லாங்கஸ்ட் ரூட் ட்ரெயின் என்னன்னு தெரியுமா? அந்த ட்ரெயின் தான் போர்ச்சுகல்ல இருந்து சிங்கப்பூருக்கு வரக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர்ஸ் 3 வீக்ஸ், அதாவது 21 நாள் கவர் பண்ணும். இந்த ட்ரெயின் வந்து போர்ச்சுகல்ல வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் ஸ்பெயின், பிரான்ஸ், ரஷ்யா, சைனா, வியட்நாம், தாய்லாந்து, அப்புறம் மலேசியா வந்து சிங்கப்பூர்ல வந்து லேண்ட் ஆகும். இந்த ட்ரெயினோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா மல்டி இருக்கிறதுனால நீங்க ஒரு ஹியூஜ் டைவர்சிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு 13 கண்ட்ரிஸ் டிராவல் பண்றதுனால நீங்க ஒரு வேரியஸ் லேண்ட்ஸ்கேப்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. நிறைய ஃபுட் குசைன்ஸ் இருக்கும். அது போக எல்லா கண்ட்ரீஸ்லயும் உள்ள டாப் சிட்டிஸையும் நம்ம இறங்கி பார்க்கலாம். இந்த ட்ரெயினை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு 4 monthsக்கு முன்னாடியே நீங்க புக் பண்ணும். அது போக பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட்ஸ் வித் ஒரு 1.25 lakhs per person இது வந்து செலவாகும்.